இருக்கு. இதோ அடுத்த அதிரடியான அந்த மூன்றாவது பாடல் உங்களுக்காக. வண்டியில நெல்லு வரும் அப்படின்னு ரசிகர்கள் வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், ஐயனுக்கு வண்டியில நெல்லு வரும். அந்த வண்டி நல்லா ஊற வைக்க, வண்டி நல்லா ஊற வைக்க, வைகையாத்து தண்ணி வரும், ஐயனுக்கு வைகையாத்து தண்ணி வரும். குண்டானில நெல்லு வரும், குண்டானில நெல்லு வரும், குண்டானில நெல்லு வரும், இதனுக்கு குண்டானில நெல்லு வரும். அந்த குண்டானல்ல ஊற வைக்க, குண்டானல்ல ஊற வைக்க, கொள்ளிடத்து தண்ணி வரும், இதனுக்கு கொள்ளிடத்து தண்ணி வரும். நல்லா ஊற வைக்க, பொட்டி நல்லா ஊற வைக்க, பொய்கையாத்து தண்ணி வரும், பொய்கையாத்து தண்ணி வரும். தட்டிலையும் நெல்லு வரும், தட்டிலையும் நெல்லு வரும், தட்டிலையும் நெல்லு வரும், தட்டிலையும் நெல்லு வரும். பரணி தண்ணி வரும், ஐயனுக்கு தாமிர பரணி தண்ணி வரும். வண்டியிலே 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 நெல்லு வரும், நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். வண்டி நெல்ல ஊற வைக்க, வைகையாது தண்ணி வரும். வண்டி நெல்ல ஊற வைக்க, வைகையாது தண்ணி வரும், வைகையாது தண்ணி வரும். வண்டியில நெல்லு வரும், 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 வண்டியில வண்டி நெல்ல ஊற வைக்க, ஈசனுக்கு வைகையாத்தில் தண்ணி வரும். நன்றி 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 நன்றி. ஆஸ்தான இசை கலைஞர்கள் ஆசையோடு அந்தோனியின் பாடல்கள் ஆதியோகி படுத்தி